வணக்கம் சார். நம் ஸ்ரீ பிரவீன் பேக்கோ அண்ட் ஐயப்பா ஃபேஷன் கீச்சன்ஸ் எல்லா ஐட்டமும் அவைலபிள் இருக்கு. ஃபுல்லாக ரேட் கம்மி, மாடல்ஸ் நிறையா கிடைக்கும். ஓன்லி ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது. ஓன்லி ஹோல்சேல். ரீட்டைல் இருந்தால் கண்டிப்பாக தரமாட்டோம். ஹோல்சேல் இருந்தால் மட்டும் வாங்க. எல்லா ஐட்டமுமே இருக்கு, A to Z எல்லா ஐட்டம். ஐயப்பா ஃபேஷன் 9/A கோபால் சாமி செட்டி சந்த், பிக் வளையல்கார ஸ்ட்ரீட் மதுரை. பிக் வளையல்கார ஸ்ட்ரீட் மதுரை. ஓன்லி ஹோல்சேல் மட்டும்தான்.